ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? ஸோ நான் தாங்க எஸ்ஆர் ஸ்பார்க்ஸில் வீடியோ போட்டுட்ருக்கிறது. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன கேஜெட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க. எங்கிட்ட இருக்கிற ரெட்மி நோட் 9, ஸோ அப்படி ஒரு மொபைல், அதில் தான் நான் வீடியோ ஷூட்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதிலே எடிட் பண்ணி அதிலே தான் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மைக்கில் எதுவும் இல்லை. இப்போ வரைக்கும் இந்த 80 rupees ஐ திங்க் நார்மல் ஷாப்பில் 80 rupees கொடுத்து வாங்கினேன் இந்த ஹேண்ட்ஸ் ஃப்ரீ தான் யூஸ் பண்ணி நான் பேசி ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி 2 கேஜெட்ஸ் ஃபஸ்ட் எவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஸோ பண்ணி 2 கேஜெட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்து அன்பாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம். தேங்க்யூ கைஸ். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, இவ்வளோ நேரம் பேசுனது நார்மல் 80 rupees மைக்கில் தான், அந்த வாய்ஸ் தான் இது. ஸோ இப்போது நம்ம அன்பாக்ஸ் பண்ண மைக்கை யூஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கிளாரிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை. ஸோ நம்ம அமேசான்லேருந்து வந்த அந்த போயோ மைக், அப்புறமா இன்னொரு கிளிம்பால் அப்படின்னு 2 விஷயம் வாங்கியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அது யூடியூப் ஸ்டார்டருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ பட்ஜெட்டட் தான். ஸோ ஃபஸ்ட்டு நான் போயோ மைக்கை ஓப்பன் பண்ணுறேன், அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த போயோ மைக்கு வந்து நான் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய ரிவ்யூ படித்தேன். ஸோ எவ்வளோ நம்ம மைக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். ஸோ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வந்து பயங்கரமான காஸ்ட்லி மைக்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முடியாது. ஸோ இந்த மைக்கோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆல்மோஸ்ட் ஒரு 780 rupees 800 rupeesக்குள்ளே தான் இருந்துச்சு நினைக்கிறேன். எனக்கு ஐ திங்க் 749 789 rupees நினைக்கிறேன். ஸோ அது இன்டர்நேஷ்னல் லெவலில் அது நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ உள்ள ஒரு லெதர் பவுச் வச்சுட்டு, ஸோ அதற்கான ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், ஸோ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புக்லெட் மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மைக் பாக்ஸ் தான் இது. ஸோ இதுக்குள்ளே இந்த இன்னொரு புக்லெட்லாம் இருக்குது. ஐ மீன் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ கூடவே போயோ ஸ்டிக்கர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதாங்க அந்த லெதர் பவுச். ஸோ இதுக்குள்ளே தான் அந்த மைக்கு, ஸோ பேட்ரி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் அதுக்குள்ளே. ஸோ இதுதாங்க அந்த போயோ மைக். ஸோ இதுதான் மெயின். அதுக்குள்ளே தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பேட்ரி போடுற செல் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன் அப்கமிங் வீடியோஸில். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ வயரும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வெல்க்ரோ வேறு கொடுத்ததுனால உங்களுக்கு எவ்வளோ நாள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ கொடுத்தது ஸ்பாஞ்ச். ஸோ அதுதாங்க நீங்கள் மைக் மேலே மாட்டிட்டிங்கன்னா, ஸோ ஏதாவது ஏர் பொல்யூஷன்லாம் இருந்துச்சுன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஐ மீன் பொல்யூஷன் சொல்லுது, நாய்ஸ் பொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ அது கொஞ்சம் அந்த மூச்சு வாங்குறது கிட்ட வச்சு பேசும்போதெல்லாம் உங்களுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது நீங்கள் கேட்கும் போது. ஸோ இதுக்கப்புறம் எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் நார்மலாக படிச்சிக்கலாம், இல்லை யூடியூப் இந்த மாதிரி யாராவது ரிவ்யூ போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அந்த கனெக்டர் கொடுத்தது வந்து நீங்கள் வேறு ஏதாவது கனெக்டிவிட்டி பெரிய பெரிய மைக்கில் யூஸ் பண்ணுறாங்க, அந்த சின்ன நாபை எடுத்து அதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணி நீங்கள் அதை ஒரு போர்ட்டபிள் டிவைஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல தான் நீங்கள் செல் மாட்ட போகிறீங்க. ஸோ குட்டி செல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எப்போ யூஸ் ஆகும்னா, எப்போ கன்சியூம் ஆகுதுன்னா, ஸோ அந்த செல் மாற்ற இடத்துல ஒரு கேமரா ஆன், கீழே வந்து ஆஃப், ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கேமரா யூஸ் பண்ணும்போது ஆன் பண்ணும்போது அந்த பேட்ரி கன்சம்ஷனே ஆகும். ஸோ மற்றபடி ஆஃப் இல்லை ஸ்மார்ட் ஃபோன் அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது செல் எந்த விதமான கன்சம்ஷன் ஆகாதுங்க. ஸோ அது இதில் ஒரு அட்வான்டேஜுங்க. ஸோ மொபைலுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி இப்போ நீங்கள் தான் சொல்லுங்கள், இப்போ பேசிட்டு போது எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது இந்த மைக் அப்படிங்கும் போது முன்னாடி வீடியோஸ்லாம் பாருங்கள். இல்லை இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் பேசியிருப்பேன் இல்லையா, ஸோ அந்த வீடியோக்கும் ஸோ இப்போ நான் பேசுகிற வீடியோ கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது, பேசும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ கண்டிப்பாக ஸோ நம்ம அந்த செல்லை இப்போ அதில் உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ அது ப்ளஸ் மைனஸ் இருக்கும். கரெக்டாக நீங்கள் ரவுண்டாக இருக்கிறதுனால கரெக்டாக நீங்கள் போட்டால் தான் அது ஒர்க் ஆகும் அது. ஸோ இப்போ நம்ம மைக் மேலே இந்த ஸ்பாஞ்சை மாட்டியாச்சு. நான் சொன்ன மாதிரி அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஏர் எதாவது நாய்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும், கொஞ்சம் கிளாரிட்டி அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் அதை போட்டு யூஸ் பண்ணுறது எப்போவுமே ஆல்வேஸ் இட் இஸ் குட். ஸோ நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை மேபி ஆன்லைன் கிளாஸஸ் இல்லைனா ஏதாச்சும் செமினார் ஏதாவது கொடுக்கணும் சின்னதுன்னா, கண்டிப்பாக இந்த போயோ மைக்கை நீங்கள் இது BYM1 அப்படிங்கிற ஒரு மாடல் தான் இது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும் இது. ஏன்னா நான் யூஸ் பண்ணிவிட்டு சில ரெக்கார்டிங்லாம் கேட்டுட்டு தான் நான் சொல்கிறேன். ஐ எம் சாட்டிஸ்ஃபைட். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். ஸோ இது கூடவே உங்களுக்கு கிளிப்பு மாதிரி ஒரு விஷயம் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ஷர்ட்டில் நீங்கள் மாட்டிக்கிட்டு நீங்கள் பேசும்போது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் அது.
ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி ஓவராலாக நிஜமாகவே நல்ல ஃபீட்பேக் தாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ரிவ்யூ படிச்சுட்டு நான் வாங்கினதுக்கான பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்ம Glimbal அதை பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இதாங்க அந்த Glimbal. ஸோ இதோட கம்பெனி பேர் என்ன பார்த்தீங்கன்னா V-Cool 1 Axis நினைக்கிறேன், ஐ திங்க். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு எமர்ஜென்சி லைட் சின்னதாக வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எடுத்தாச்சு. ரொம்ப ஆர்வத்தோடு தான் நான் ஓப்பன் பண்ணினேன். ஏன்னா அது 3000 rupees இதோடது. ஐ மீன் 2999, ஸோ விச் இஸ் ஆல்மோஸ்ட் 1 rupees lesser than 3000. ஸோ எப்படி இருக்குன்னு ரொம்ப ஆர்வத்தோடு தான் ஓப்பன் பண்ணேன். நான் ரிவ்யூலாம் படித்தேன், ஜென்ரல் Glimbal ரிவ்யூ. பட் நம்ம படித்த ரிவ்யூலாம் ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸோ நம்ம ஃபேமஸான யூடியூபர்ஸ்லாம் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா 15,000 20,000 அந்த மாதிரி Glimbal யூஸ் பண்ணுவாங்க. இது 3000 கண்டிப்பாக பட்ஜெட்டட் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது நார்மல் மோட் செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் அது Glimbal மோட்லையும் யூஸ் 2 மோட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அதை. ஸோ Glimbal அப்படின்னா டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் மூவ் பண்ணும்போது அந்த Glimbal மோடில் போட்டுட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் ஆக்சிஸ் போகும்போது மொபைல் எந்த விதமான ஷேக் இல்லாமல் அப்படி எடுக்குங்க வீடியோ. இப்போ நார்மலாக நீங்கள் நடந்து போய் எடுக்கிறீங்க, இல்லை கொஞ்சம் ஓடி போய் எடுக்கிறீங்க, இல்லை ஜென்ரலாக நின்றுட்டு அப்படி நீங்கள் சுற்றி எடுக்கிறீங்கன்னா ஷேக்கினஸ் இருக்கும். பட் Glimbal யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது. யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க 3000 rupees பட்ஜெட்டில். ஸோ இப்போ யூஸ் பண்ணேன், ஐ எம் சாட்டிஸ்ஃபைட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நார்மல் மோடில் அப்படியே உங்களுக்கு 360 டிகிரிஸில் உங்களுக்கு அது ரோல் ஆகும். ஸோ நீங்கள் அது கீழே வந்து பேக் சைட்லேயே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மல் செல்ஃபி ஸ்டிக் மோடில் ஆகிடும். கீழே ப்ரெஸ் பண்ணி Glimbal மோடில் மாறிடும். ஸோ இவ்வளோ தாங்க லென்த் அதுக்கு. ஸோ லென்த் இஸ் சஃபிஷியன்ட் நினைக்கிறேன். இதுக்கு மேலே லென்த் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கை ஷேக் ஆரம்பிச்சிடும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அது தேவை இருக்காது. திஸ் இஸ் இனஃப். ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும் போதும் திருப்பி இன்செர்ட் பண்ணும் போதும். ஸோ இப்படி நீங்கள் அதை 3 பக்கம் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளிட்டிங்கன்னா இதை நீங்கள் வந்து ட்ரைபாடாக யூஸ் பண்ணிக்கலாம், மீன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோ நான் ஃப்யூச்சரில் போடுவேன். ஸோ அதுக்கெலாம் இதை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. ஸோ 3000 rupees எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது அப்படி நீங்கள் யோசிக்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணி புதுசாக ஆரம்பிக்கிறவங்க. வீடியோ குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நார்மல் செல்ஃபி ஸ்டிக்கும் கையில் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஓப்பன் பண்ணி நம்ம மொபைல் உள்ளே வைக்கிறது தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அப்படி எவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்தா தான் உங்கள் மொபைல் ஹோல்ட் ஆகும், சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. பட் நம்ம கையவே அது கொஞ்சம் ஹர்ட் பண்ணுது. அது உள்ளே வைக்கும் போது நம்ம அந்த 2 சைடில் இருக்கிற அந்த எட்ஜஸ் வந்து கையை நம்மளோட ஃப்ளஷ்ஷை கொஞ்சம் நச்சிருது. ஸோ நீங்கள் சைடில் ஒரு டாப் கொடுத்துருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்க இல்லையா, ஷேக்னஸ் இப்படி அப்படி எந்த ஆங்கிள்னாலும் நம்ம திருப்பிக்கலாம். ஸோ அந்த டாப்பில் அந்த மொபைல் வைக்கிற டாப் சைடில் பேக் சைடில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு க்ரீன் லைட் எரியும். ஸோ அது அங்கே தான் அது மேலே டாப்பில் ஒன்று இருக்கும். ஸோ க்ரீன் லைட் எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சுன்னா Glimbal மோட் ஆன் ஆகிடுங்க. ஸோ 360 டிகிரிஸில் அது சுற்றவே சுற்றாது. ஒன்லி நீங்கள் உங்களோட லெஃப்ட் ஆக்சிஸ் ரைட் ஆக்சிஸ் நீங்கள் எந்த லெவலில் போனாலும் மொபைல் ட்ராவல் ஆகுமே தவிர்த்து அது சுற்றாது, ஷேக்கினஸும் இருக்காதுங்க. அது ஆட்டோ ஷேக்கை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அதுதான் இந்த Glimbalோட ஒரு டெக்னாலஜியோட பெனிஃபிட்டே இது. ஸோ எனக்கு தெரிஞ்சு 3000 rupees கொடுத்து வாங்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் பயங்கர ப்ரைஸில் விற்கிறாங்க. ஸோ அந்த பேக் சைடு அந்த பட்டன் தாங்க. அது நீங்கள் மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செல்ஃபி ஸ்டிக் ஆகிடும், மூமெண்ட்டே இருக்காது. கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா Glimbal மோடில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 360 டிகிரிஸில் சுற்றும் போது டாப் பட்டன் அப்புறம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா Glimbal மோட் ஆன் ஆகிடுங்க. ஸோ இதுதான் இந்த Glimbal மோடோட பேசிக் ரிவ்யூ பண்ணுறேன். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நான் அதை பேசுகிறேன். ஸோ மேபி யூசேஜ்லாம் அங்கே மேபி 1 week or 1 month அப்படி நல்ல ரஃப் யூஸ் அடித்த அப்புறம் தான் நம்மளால் அதை சொல்ல முடியும். ஸோ ப்ளூடூத் கனெக்ஷன் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதில் பவர் பட்டன் இருக்கும், அதை யூஸ் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஸோ நான் அதை செக் பண்ணிவிட்டேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து ப்ளூடூத், அதுக்கப்புறம் திரும்ப 2த்தையும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது உடனே கனெக்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ V-Cool. ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ யாராவது யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.